ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கூட குட்டி குட்டியாக சாப் பண்ண கார்லிக் ஆட் பண்ணுறேன். அது கூட ஒரு ஹாஃப் ஆனியன் ஆட் பண்ணுறோம். ஆனியன் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அது கூட மஷ்ரூம் ஆட் பண்ணுறோம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு, பெப்பர் இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். மஷ்ரூம் இந்த அளவு தண்ணி ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் அது கூட நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். 1 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் கிட்ட குக் பண்ணுறோம். இதிலிருந்து கொஞ்சோண்டு மஷ்ரூமும் அதோட தண்ணியும் கொஞ்சோண்டு எடுத்து நான் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். மீதி உள்ள கூட நான் இதை ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த அளவு திக்காக இருக்கிறதுக்குள்ளே நான் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணோம்னா நம்மளோட சூப் ரெடி.